யோ என்ன டேலண்ட் இருக்கு உனக்கு? போட்டோகிராஃபிக்கு வரணும்னு ஆசைப்படுறேன். இந்த ஒரு கேள்வி கேட்டப்ப கார்த்திக் கண்ணில் ஒரு துளி கோபம் இருக்காது. அந்த வேலையை எப்படியாவது கற்றுக்கணுங்கிற வழி மட்டும்தான் இருக்கும். அதுக்கு அவன் சொன்ன பதிலும் அதே தான், கற்றுக்கிறேன் சார். 2019 இன்ஜினியரிங்லாம் முடிச்சுட்டு நாள் வேலைக்கு போகிறப்ப ஒரு மேசன் ஒரு செவுரு அப்படியே கோணையாக கட்டியிருந்தார். என் ஓனர் வந்து பார்த்துட்டு காலையிலேருந்து இங்கேயே தான் இருக்க, நீ எல்லாம் எப்படி ஒரு இன்ஜினியர் ஆக போகிறேன்னு கேட்டார். எனக்கு அன்றைக்கி அந்த வேலை தப்பாக பண்ணியிருக்காங்கன்னு கூட தெரியாது. அன்றைக்கி நான் சொன்ன ஒரே பதில், கற்றுக்கிறேன் சார். அந்த ஒரு கேள்வி என்னை தூங்கவே இல்லை. 3 வருஷம் எல்லா பக்கமும் அலைஞ்சு பல பேர் உதவியால் ஒரு பில்டிங் தனியாக எடுத்து கட்டுற அளவுக்கு வேலை கற்றுக்கிட்டேன். இப்போது திருப்பி ஒரு கேள்வி, வெளியில் போனால் ஒரு 4 பேர்த்திட்ட கூட பேச தெரியல, நீ எப்படி ஒரு கம்பெனி ஆரம்பித்து மார்க்கெட்டிங்காக பேச போகிறேன்னு கேட்டாங்க. இன்றைக்கி நான் சொன்ன அதே பதில், கற்றுக்கிறேன் சார். வாழ்க்கையில் எல்லாருமே பிறக்கிறப்பவே டேலண்டடாக பிறக்கிறது இல்லை. ஆனால் எங்கே போனாலும் கற்றுக்கலாங்கிற ஒரு மைண்ட் செட் இருந்ததுன்னா உங்களுக்கான டோர் ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகும்.